வணக்கம், வெல்கம் டு தஞ்சாவூர் சமையல். பப்பாளி ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு நல்லா பழுத்த பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு விதை எடுத்துட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு இனிப்புக்காக 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். லெமன் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் பிழிஞ்சால் போதும், நிறையா தேவையில்லை. 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் இனிப்புக்காக தேன் கூட கலந்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல் பால் சேர்த்தும் அடிக்கலாம். இதை பப்பாளி பழங்கிறதுனால ரொம்ப கொலன்னு இருக்கும், அதனால் நான் பால் சேர்க்காமல் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடித்தாச்சு. இதை கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா திக்காயிடும். அடித்த உடனே குடிக்கணும். அப்படி ரொம்ப நேரம் வச்சுருக்கும்போது திக்காகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப் கரையும் போது அது திக்காகாது. இப்போ இது பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருமே குடிக்கலாம். கட் பண்ணி கொடுத்தா நிறையா சாப்பிட மாட்டாங்க. பழமாக சாப்பிட பிடிக்காதவங்க இது மாதிரிலாம் அடித்து கொடுத்தா குடிச்சிருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.